ஸ்வேதா பிரசவ வலியில துடிச்சிட்டே இருக்காங்க. அமுதன் ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி, "அண்ணி, ஸ்வேதாக்கு பிரசவ வலி வந்திருக்கு. தாங்க முடியாம அழுதுட்டுருக்கா. நீங்க கூட இருந்தா நல்லாயிருக்கும். தயவு செய்து அண்ணன் மேல இருக்க கோவத்தால இங்க வராம மட்டும் இருந்துறாதீங்க. நீங்க வாங்க. நான் எதிர்பார்க்குறேன். சீக்கிரம் வாங்க." அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் ஃபோன் பண்ணி முத்தழகிட்ட சொல்றாங்க. முத்தழகு, "கண்டிப்பா நான் வரேன் அமுதன்" அப்படின்னு சொல்றாங்க. "சரி, நான் போயிட்டு வரேன்" அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல சொல்லிட்டு கிளம்புறாங்க. "இல்ல, இந்த கத்தி எடுத்துட்டு போ" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி குடுக்குறாங்க. எதுக்காக? "இல்ல, தனியா போறேன். அதுவும் பிரசவ வலியால துடிக்கிற பொண்ணு. அதனால ஒரு கத்தி இருந்தா இந்த ஒரு காத்து கருப்பும் வராது" அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சித்தி சரின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு போறாங்க. ஸ்வேதா வலி தாங்க முடியாம கத்திட்டே இருக்காங்க. அமுதன் கூடயே இருக்காரு. அதுக்குள்ள பூமி வந்துட்டாங்க. "என்ன படுத்துன்னு எனக்கு தெரியல. வலி அதிகமா இருக்கு. அண்ணியும் நான் வர சொல்லியிருக்கேன்" அப்படின்னு சொல்றாரு. "சரி, ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ஸ்வேதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவோம். அவங்க வரட்டும்" அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அமுதனும் ஸ்வேதாவை அப்படியே தூக்கிட்டு ஸ்டெப்ஸ்ல இறங்கி வராரு. கார் எடுத்துட்டு போறாங்க. கார் எடுக்கிறதுக்குள்ளேயே அங்க முத்தழகு வராங்க. பாக்குறாரு பூமி. கார்ல ஏறிட்டாங்க. முத்தழகும் கையை அப்படியே பிடிச்சிட்டு இருக்காங்க. "சரி வாங்க போகலாம், ஹாஸ்பிட்டலுக்கு டைம் ஆகுது" அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. வலி தாங்க முடியாமல் ஸ்வேதா கத்துறாங்க. "என்னால் வலி தாங்க முடியலையே" அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஸ்வேதாவோட அம்மா அப்பா 2 பேர்கிட்டையுமே சொல்கிறாரு அமுதன், "பிரசவ வலி வந்திருக்கு ஸ்வேதாக்கு" அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க 2 பேரும் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. "என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?" அப்படின்னு சொல்லிட்டு. "இல்லை, அண்ணி எங்கள் கூட இருக்காங்க. நாங்கள் காரில் போயிட்டுருக்கோம். ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கோம்" அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்கிறாங்க. "சரி, ஃபோனை முத்தழகிட்ட கொடுங்க" அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவோட அம்மா சொல்கிறாங்க. முத்தழகு வாங்கி பேசுகிறாங்க. "நாங்கள் போயிட்டுருக்கோம்" அப்படின்னு சொல்லிட்டு. "சரி, நீ எதுக்காக போன? நீ எதுக்காக என் பொண்ணு கூட இருக்க? உனக்கு குழந்தை இல்ல. அதனால என் பொண்ணு கூட நீ இருந்தனா என் பொண்ணுக்கு எப்படி குழந்தை பொறக்கும்? அப்ப என் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சு, நான் உன்ன சும்மா விட மாட்டேன். தயவு செய்து நீ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு அப்படியே போயிடு" அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன கட் பண்ணிட்டாங்க. அத கேட்ட உடனே ஸ்வேதாவோட அப்பா சொல்றாரு, "எதுக்காக நீ வந்துட்டு முத்தழகிட்ட இப்படி பேசிட்டு இருக்க? நாம இல்லாத நிலைமையிலயும் கூட இருந்து ஹெல்ப் பண்றது. அவங்க மனசு நோகுற மாதிரி பேசுறியா?" அப்படின்னு சொல்றாரு. "இங்க பாருங்க, குழந்தை இல்லாதவங்க கூட இருந்தா அப்படிதான் ஆகும். ராசி கிடையாது" அப்படின்னு சொல்றாங்க அவங்க அம்மா. "இப்ப நம்ம கிளம்பி போனா கூட இன்னும் 1 நாள் ஆகும் நம்ம போய் சேர்றதுக்கு. அதுக்குள்ள அங்க என்ன நடக்குமோ நமக்கு தெரியாது. அதனால தான் நான் இப்படி சொன்னேன். என் பொண்ணு, என் குழந்தை ரொம்ப முக்கியம் எனக்கு" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அழறாங்க. ஸ்வேதா அப்படி அழறாங்க. வலி தாங்க முடியாம கத்துறாங்க. "தயவு செய்து வண்டிய நிறுத்துங்க" அப்படின்னு சொல்றாங்க. "எதுக்காக நிறுத்த சொல்றீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஹாஸ்பிட்டல் போயிடலாம்" அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்றாங்க. "இங்க பாருங்க அமுதன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நானும் ஒரு டாக்டர் தான். இப்ப வலி என்னால தாங்க முடியல. குழந்தையோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். இது வந்துட்டு என்னோட பேபிய நான் சேவ் பண்ணணும். தயவு செய்து வண்டிய ஓரமா நிறுத்துங்க" அப்படின்னு சொல்றாங்க. "இல்ல, குழந்தை வரா மாதிரி தான் இருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு. "ஐயோ! என்ன சொல்றீங்க ஸ்வேதா?" அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கரமா பதறாங்க. "ஆமா, பேபிய நான் சேவ் பண்ணணும். தயவு செய்து நீங்க வண்டிய ஓரமா நிறுத்துங்க" அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு வண்டிய ஓரமா நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு என்ன பண்றதுன்னு தெரியல, கத்துறாங்க. "சரி, ஊருக்குள்ள போயிட்டு இங்க ஏதாவது வயசானவங்க இருந்தா கூட்டிட்டு வாங்க" அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. "பூமி, நீங்க போயிட்டு நான் ஹாட் வாட்டர், கொஞ்சம் துணி எல்லாத்தையும் வச்சிருக்கேன். அதையும் எடுத்துட்டு வாங்க" அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே முத்தழகு இறக்கி கூட்டிட்டு போறாங்க. அந்த பெரியவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. "ஐயோ! குழந்தைக்கு வயித்துல அந்த குடல் சுத்தி இருக்கும் போல இருக்கே. என்ன பண்றதுன்னே தெரியலையே" அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. "பனிக்கூடம் வேற உடைஞ்சிருச்சு. குழந்தை கண்டிப்பா பொறந்துரும்" அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாரி டென்ஷனா இருக்காங்க அமுதன், பூமி 2 பேருமே பயங்கரமா டென்ஷன் ஆகாங்க. "நல்லபடியா குழந்தை பொறந்துருமாண்ணா?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. "கண்டிப்பா பொறக்கும். நல்லதே நம்ம நினைப்போம். இந்த பாரு, எவ்வளோ பெரிய டாக்டர். கடைசியில இந்த இடத்துல குழந்தை பொறக்கணும்னு கடவுள் எழுதியிருக்காரு. அதனால எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். நீ ஃபர்ஸ்ட்டு நம்பிக்கையா இரு" அப்படின்னு சொல்லிட்டு பூமி அமுதன் கிட்ட சொல்றாரு. இருந்தாலும் அமுதன் பயங்கரமா அழறாங்க. அங்க ஸ்வேதாவும் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ முத்தழகு நினைக்கிறாங்க, நம்ம ராசி இல்லாதனால நம்ம எழுந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா விட்டுட்டு அங்கருந்து எழுந்து அப்படியே நகர்ந்து தள்ளி போறாங்க.